2 நாளைக்கு முன்னாடி உலக சுகாதார அமைப்பு குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஒரு 4 இருமல் மருந்துகளை பயன்படுத்த வேணாம்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, காம்பியா அப்படிங்கிற நாட்டில் 66 குழந்தைகள் இந்த இருமல் மருந்தை பயன்படுத்துறதுனால இறந்துட்டதா சொல்றாங்க. இந்த 4 இருமல் மருந்துகளுமே இந்தியாவில் இருக்கிற மெய்டன் அப்படிங்கிற மருந்து நிறுவனத்தால் தயாரிக்கப்படுது. இந்த நிறுவனம் இந்த 4 மருந்துகளையும் காம்பியான்ற நாட்டுக்கு மட்டும் ஏற்றுமதி பண்ணுறக்குரிய லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த 4 மருந்துகளையும் பரிசோதனை பண்ணி பார்த்ததுல இதில் எத்திலீன் கிளைகால் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான கெமிக்கல் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் அந்த 66 குழந்தைகளோட மரணத்துக்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. பொதுவாக நிறைய இருமல் மருந்துகளில் கிளிசரால் அப்படிங்கிற கெமிக்கலை இனிப்புக்காகவோ இல்லை அந்த மருந்தை திக்காக்குறதுக்காகவோ இல்லை அந்த மருந்தோட செயல்திறனை அதிகப்படுத்துறதுக்காகவோ கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கிளிசரால் விலை அதிகமாக இருக்கிறதுனால எத்திலீன் கிளைகால் அப்படிங்கிற விலை மலிவாக இருக்கிற கெமிக்கலை சில மருந்து நிறுவனங்கள் இருமல் மருந்துகளில் சேர்க்குறாங்க. இதை பொறுத்தவரை இன்னும் சில பரிசோதனைகள்லாம் இன்னும் பண்ண வேண்டி இருக்கிறதுனால அந்த முடிவுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு முழுமையான விவரம் கிடைக்கும்.